Dear children, now we are going to discuss lesson number 8, physical and chemical equilibrium. Last class we saw the introduction about physical and chemical equilibrium, how the equilibrium state of equilibrium is formed, and then different types of physical and chemical process, and what are the difference between physical and chemical equilibrium. Now we are going to discuss one by one slowly. First, physical and chemical equilibrium. There are different types of physical and chemical. There are different types of equilibrium are there. For example, seesaw at equal distance from the fulcrum, and then stationary, straight, and then tug of war, illustration of the some many illustrations are given there. These are all the, what is it, state of equilibrium. In a reversible process, the rate of two opposing reactions equal at a particular time, particular stage. At the stage, the concentration of reactant and product do not change in its concentration with respect to time. The condition is not static. Na nilayanadhu kediyadhu irundhalum kuda it is dynamic. Then always forward backward appadi move aayite irukum, adha dynamic, because both forward and reverse reactions are still occurring with the same rate. Ore vegathla vandha enna pannit irukum adhu அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும். ஃபார்வர்ட் நடக்கும், பேக்வர்ட் நடக்கும். ஃபார்வர்டுன்றது என்ன, ரியாக்டன்டுடைய கான்சன்ட்ரேஷன் டிக்ரீஸ் ஆகும், ப்ராடக்டுடைய கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். வென் த ப்ராடக்ட் அப்பான் த ப்ராடக்ட் இஸ் ஃபார்ம்ட், வாட் வில் ஹேப்பன், அகைன் த ப்ராடக்ட் வில் கம்பைன், தென் இட் ஃபார்ம்ஸ் வாட் இஸ் தட் ரியாக்டன். அப்போது ப்ராடக்டுடைய கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி வித் ரெஸ்பெக்ட் டு டைம் ரியாக்டனுடைய கான்சன்ட்ரேஷன். இந்த மாதிரி ஃபார்வர்ட் பேக்வர்ட் ஓ சீஸ்லெஸ்ஸாக நடந்துகிட்டே இருக்கும். வென் த சிஸ்டம் இஸ் ரீச்ட் ஈக்குலிபிரியம் ஆயிடுத்துனாலே இந்த மாதிரியான ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். சரிங்களா, அப்போ ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டில் என்ன ஆகுது, ரியாக்டன் ஆஸ் வெல் அஸ் ப்ராடக்டுடைய கான்சன்ட்ரேஷன் டூ நாட் சேஞ்ச், அதாவது ரிமைன் சேம்னு அர்த்தம். அதை தான் நம்ம வந்து ஈக்குலிபிரியம், ஸ்டேட் ஆஃப் ஈக்குலிபிரியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபிசிக்கல் ஈக்குலிபிரியத்தில் வந்து என்னென்னலாம் இருக்குது, நம்ம என்ன சொன்னோம், ஃபிசிக்கல் ஈக்குலிபிரியம்னா என்ன, ஃபிசிக்கல் ஈக்குலிபிரியம் இஸ் அன் ஈக்குலிபிரியம் தட் த ஸ்டேட் ஆஃப் ஃபிசிக்கல் ஈக்குலிபிரியம் தட் இஸ் நாட் டு நாட் சேஞ்ச் அப்படின்னு சொன்னோம். ஃபிசிக்கல் ஈக்குலிபிரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா there are different types of equilibrium. Physical equilibrium, see, this is the symbol of an equilibrium, though I will mention here, okay? Right, first வந்து என்ன பார்க்குறோம், physical equilibrium அப்படின்னு பார்க்கும்போது a system in which the amount of matter constituting different phases do not change with the time, it is said to be, what is it, physical equilibrium. In the definition, நேரத்தை பொறுத்து அது என்ன பண்ணாது, மாறாது. So this involves no perceptible, அப்படின்னா sensible appreciation. சரிங்களா, appreciable அப்படின்னு அர்த்தம், perceptible அப்படின்னா உணரக்கூடியது. So physical change in the system, there are different types of, what is that, physical equilibrium. First, solid liquid equilibrium. Solid liquid, you know very well, isn't it, solid liquid equilibrium. Water, yeah, ice, H2O solid, then H2O liquid, okay, right. The melting of ice in closed container at 273 Kelvin, the system will reach a state of physical equilibrium in which the amount of water is in the solid phase and our liquid phase do not change with its time. நேரத்தை பொறுத்து என்ன பண்ணாது, மாறாது ஒரு பர்டிகுலர் டைமில். ஃபஸ்ட்டு ஐஸ் ஆனது உருகும், உருகின்னா இருக்கும், கொஞ்சம் சாலிடாக இருக்கும், கொஞ்சம் லிக்விடாக மாறிருக்கும், அப்புறம் ரெண்டுத்துக்குள்ளே ஈக்குலிபிரியம் மெயின் ஆகும். அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேட் வந்து என்ன பண்ணுது, நேரத்தை பொறுத்து மாறாது. தட் இஸ் த ஃபிசிக்கல், அது சாலிட் லிக்விட் ஈக்குலிபிரியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சம் ஐஸ் கியூபா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆர் பிளேஸ்ட் இன் அ தெர்மாஸ் ஃப்ளாஸ்க். தெர்மாஸ் ஃப்ளாஸ்க்னா என்ன, இன்சுலேட்டட் ஃப்ளாஸ்க்கு, சீல்டட் ஃப்ளாஸ்க் அப்படின்னு சொல்லுவோம்.
தெர்மோஸ் பிளாஸ் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, தெர்மோடைனமிக்ஸில் படித்தோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிஸ்டம், ஐசோலேட்டட் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தோம். ஐசோலேட்டட் சிஸ்டம் என்ன பண்ணாது, எய்தர் நெய்தர் எனர்ஜி நார் மேட்டர் கெனாட் எக்ஸ்சேஞ்ச் வித் இட்ஸ் சரௌண்டிங்ஸு. ஆற்றலோ அல்லது பொருண்மையோ என்ன பண்ணாது, சுற்றுப்புறத்தோட எந்தவித பரிமாற்றத்திலையும் ஈடுபடாது அப்படின்னு பார்த்தோம். அது ஏன் சார்னா, அதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், மின்காப்பு பொருள் அதாவது என்ன பண்ணிருப்போம், நம்ம இன்சுலேஷன் பண்ணியிருப்போம், காப்பீடு செஞ்சுருப்போம். ஸோ காப்பு கோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணாது, அந்த வால்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிவிடும், எதுவும் உள்ளும் வர முடியாது வெளியும் போக முடியாது, ரைட். ஸோ அதாவது அட் ஸ்டாண்டர்ட் எஸ்டிபி கண்டிஷன் சரிங்களா, ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர், தென் தேர் வில் பி நோ சேஞ்ச் இன் த மாஸ் ஆஃப் ஐஸ் அண்ட் வாட்டர். அப்போ என்ன ஆகிடும், அது அப்படியே ஃப்ரீஸ் ஆனது, அந்த அந்த சாலிடு வாட்டர் ரெண்டும் அப்படியே ஒரே இதாக தான் இருக்கும். ஹார்ட் யூக்ளிபிரியம் அதாவது ரேட் ஆஃப் மெல்ட்டிங் ஆஃப் ஐஸ் விச் இஸ் ஈக்குவல் டு ரேட் ஆஃப் ஃப்ரீசிங் ஆஃப் வாட்டர் எப்படி இருக்கும், சேமாக இருக்கும். அதை தான் நம்ம சொன்னோம், சேம் ரேட்டில் நடக்குதுன்னு சொன்னோம். ஸோ இதுதான் வந்து அந்த யூக்ளிபிரியம், சாலிட் லிக்யூட் யூக்ளிபிரியம், H2O ஐஸு, H2O லிக்யூடு, ரெண்டுதும் வந்து ஒரு பர்டிகுலர் கான்சன்ட்ரேஷன் என்ன பண்ணுது, நேரத்தை பொறுத்து மாறாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்தது என்னென்னா, லிக்யூட் வேப்பர் யூக்ளிபிரியம், லிக்யூட் வேப்பர் யூக்ளிபிரியம் செகண்ட். ஓகே, இதில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லிக்யூட் வேப்பர் யூக்ளிபிரியம் யூ நோ வெரி வெல், H2O லிக்யூடு, இதே H2O வாட்டர் வேப்பர், வாட்டர் வேப்பர் கேஷஸ் ஸ்டேட், இது த சேம் கண்டிஷன். ஸோ தேர் எக்ஸிஸ்ட் அண்ட் யூக்ளிபிரியம் பிட்வீன் த லிக்யூட் ஃபேஸ் அண்ட் வேப்பர் ஃபேஸ் அவர் சப்ஸ்டன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், லிக்யூட் வாட்டர் இஸ் அந்த யூக்ளிபிரியம் வித் இட்ஸ் வேப்பர் அட் 373 கெல்வின் அட் 1 அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இன் த க்ளோஸ்ட் ஃபேஸன். இது ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிசிக்கல் யூக்ளிபிரியம், லிக்யூட் வேப்பர் யூக்ளிபிரியம். அப்போ என்ன ஆகும், ரேட் ஆஃப் எவாப்ரேஷன், எவாப்ரேஷன் என்ன, லிக்யூடு கெட்ஸ் வேப்பரைஸ்ட் இல்லைங்களா, அதுதான் எவாப்ரேஷன் சொல்கிறோம். த ரேட் ஆஃப் வேப்பரேஷன் விச் இஸ் ஈக்குவல் டு, அந்த வேப்பர் எப்படி லிக்யூடாக மாறும், அகைன் கண்டன்சேஷன். அப்போ ரேட் ஆஃப் வேப்பரைசேஷன் விச் இஸ் ஈக்குவல் டு ரேட் ஆஃப் கண்டன்சேஷன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். தட் இஸ் கால் லிக்யூட் வேப்பர் யூக்ளிபிரியம். த டெம்பரேச்சர் அட் விச் த லிக்யூட் அண்ட் வேப்பர் ஃபேஸ் ஆர் அட் யூக்ளிபிரியம் இஸ் கால்டு பாயிலிங் பாயிண்ட்டு அண்ட் கண்டன்சேஷன் பாயிண்ட் ஆஃப் த லிக்யூட். ஓகே, ஸோ ஸோ ஃபார் வி ஹவ் டிஸ்கஸ்டு ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் யூக்ளிபிரியம், தென் அ ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ், அண்ட் தென் ஃபிசிக்கல் யூக்ளிபிரியம்னா என்ன, தென் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப்ல ரெண்டு தடவை டூ டைப்ஸ் ஆஃப் யூக்ளிபிரியம் வி ஹவ் டிஸ்கஸ்ட், சாலிட் லிக்யூட் யூக்ளிபிரியம், வாட்டர் ஐஸு வாட்டர், அண்ட் தென் லிக்யூட் வேப்பர் யூக்ளிபிரியம் தட் இஸ் வாட்டர் அண்ட் வாட்டர் வேப்பர். ஓகே, ரிமைனிங் திங்ஸ் தட்ஸ் வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் இன் த நெக்ஸ்ட் செஷன். ஓகே, தேங்க் யூ.